எல்லாத்துக்கும் வணக்கங்க. ஒரு வெத்தலை, அரிசி, மிளகு வச்சுருக்கிறேன்னா, ஒருத்தர் வந்து இது மாதிரி எனக்கு நைட்டில் வந்து இரும்பலாக வருது, தூக்கமாக வரமாட்டேங்குதுன்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதுக்கு இது சொல்கிறேன். இது வந்து உங்களுக்கு வந்து இந்த வெத்தலை வந்து இந்த காம்பு ஓரத்தில் கிள்ளிட்டு, இந்த அரிசி கொஞ்சம், மிளகு ஒரு 10 மிளகு வச்சு நல்லா வாயில் மேலே மென்று கடாயில் அடக்கிக்குங்க. கடாயில் அடக்கிட்டு நல்லா அந்த சாறு நல்லா முழுங்குங்க. சாறு நல்லா முழுங்க உங்களுக்கு அந்த இரும்பில் நின்றோம். சளி இருந்தாலும் சரியாயிடும், இரும்பல் நல்லா நின்றோம். அதுக்கு தான் இந்த கேட்டதுக்காக இந்த வீடியோ போடுறேன். இந்த வெத்தலை வந்து மென்று சாப்பிடுங்க. இது ஒரு சின்ன வைத்தியம் தான். இந்த உங்களுக்கு வந்து நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.